ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் வந்துட்டு எல்லோஸ்டோனில் இருக்கக்கூடிய ஃபவுண்டைன் பார்ட்ஸ் அண்ட் கெய்சர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் வந்துட்டு ஃபவுண்டைன் பார்ட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு பயங்கரமான ஹாட்டாக இருக்கும். பக்கத்தில் போகும்போதே வந்துட்டு ஒரு ஸ்மெல் வரும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கலர்ஸ் எல்லாம். பட் வந்து ரொம்பவே வந்து ஆபத்தானது. ஒரு உட்டன் போர்டில் தான் வந்துட்டு நடந்து போய் பார்க்குற மாதிரிக்கு இருக்கும். கிட்ஸ்லாம் வச்சுருந்தா வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இந்த மாதிரிக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு கொதிக்குதுன்னு பாருங்கள். பபுள்ஸ் மாதிரிக்கு வருதா. இன்னும் ஒரு சிலதில் வந்து கெய்சர்ஸில் வந்துட்டு நல்லா வந்து தண்ணி வந்து அந்த டைமிங்க்கு கரெக்டாக வந்து பீச்சு அடிக்கும். இன்னும் பெரிய பெரிய கெய்சர்ஸ்லாம் வந்துட்டு இன்னும் வரப்போகிற ஷார்ட்ஸில் வந்துட்டு கண்டிப்பாக பார்க்கலாம். ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே வந்து இந்த கெய்சர்ஸ் இருக்கிறதுனால வந்துட்டு நம்ம அப்படியே பார்த்துட்டு போகிறோம். இந்த நேஷ்னல் பார்க்கில் டிஃப்ரெண்ட்டான லேண்ட்ஸ்கேப்ஸ் இருக்கும். நம்மளோட பழைய ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஃபால்ஸு, ரிவர் இதெல்லாம் இருந்துச்சு. ஒரு ஏரியா ஃபுல்லாக இந்த மாதிரி கெய்சர்ஸாக தான் இருக்கும்.